ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, எனக்கு பார்த்திங்கன்னா ரீசெண்டாக உடம்பு ரொம்ப முடியாமல் இருந்தது. அதாவது காய்ச்சல் இருக்குது, காய்ச்சல் இல்லைன்றது. அதுக்கப்புறம் உடம்பு பார்த்திங்கன்னா அடிச்சு போட்ட மாதிரி ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்தது, ரொம்ப டயர்டாக இருந்தது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா கோல்டு இருக்குது, காஃப் இருக்குது, ரொம்ப ஒரு அன்ஈஸியாக நான் ஃபீல் பண்ணேன். ஸோ நிம்மதியாக தூங்கி கூட எழுந்துக்க முடியல, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி எதனால் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார்கிட்டையாவது அன்னோன் பர்சன்ஸ்கிட்ட பேசுகிறப்பையோ டீல் பண்ணுறப்பையோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருந்து பேசுகிறது நல்லது. ரொம்ப கொஞ்சம் க்ளோஸாக இருந்து பேசுகிறப்ப, அதுவும் இல்லாமல் இந்த கோவிட் நேரத்தில் மாஸ்கெல்லாம் போடாமல் அந்த மாதிரி ஹைஜீனிக்கெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா இந்த மாதிரி இந்த ஃப்ளூ எல்லாமே ஈஸியாக பரவும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ யார் கூடயாவது பேசுகிறீங்க, அவங்கள முன்ன பின்ன பார்த்தது கிடையாதுன்னா கொஞ்சம் தூரமாக இருந்தே பேசுங்க, கொஞ்சம் தூரமாக இருந்தே பழகுங்க. அப்படி இருந்தால் தான் நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் உங்கள் உடம்புல போயிடுச்சுன்னா, உங்கள்கிட்ட இம்யூனிட்டி பவர் இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டு, காஃபு, உங்களுக்கு ஃபீவரு, இந்த மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்லாம் வரும். ரொம்ப டயர்டாகவும் இருக்கும் பாடி. அது எதனால் பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ளே அந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் உருவாகிட்டு இருக்குது. அது கூட ஃபைட் பண்ணுறதுக்கு முடியாமல் இந்த மாதிரி உங்களுக்கு அதோட ரிசல்ட்டாக இதெல்லாம் அமையுது. அதனால் இந்த மாதிரி இருக்கப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது, உங்களுக்கு கோல்டு அதிகமாக உங்களுக்கு சுவாசிக்க முடியாமல் போகும். அப்படி சுவாசிக்க முடியாமல் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஜஸ்ட்டு ஹோம் ரெமெடி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சுடு தண்ணியை நல்லா காய்ச்சுங்க. நல்லா காய்ச்சிட்டு அதில் டைகர் பாம், ஜண்டு பாம் இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதை பார்த்திங்கன்னா ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த பாத்திரத்தில் அதை போட்டுட்டு உடனே நீங்கள் நல்லா குனிஞ்சு ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிக்கிறப்ப மேலே பார்த்திங்கன்னா நல்லா திக்காக போர்வை பொருத்திக்கோங்க. உங்களுக்கு எந்த ஹோல்ஸும் இருக்கக்கூடாது, அந்த ஆவி வெளியே போகக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஸ்டீம் இன்ஹேல் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அந்த கோல்டு குணமாகும். கோல்டு மட்டும் குணமாகாது, உள்ளுக்குள்ளே இருக்க அந்த லங்ஸ்குள்ளே இருக்க அந்த சளியெல்லாம் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆகும். அந்த லங்ஸுக்கு போகிற அந்த டியூப்ஸ் எல்லாம் கூட பார்த்திங்கன்னா அடைச்சிக்கிட்டு இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த செஸ்ட்டுலலாம் ரொம்ப பாரமாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீம் இன்ஹேல் பண்ணலாம். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு சைனஸ் இருக்கும். அந்த மாதிரி சைனஸ் இருந்தால் கூட மூக்கை சுற்றி இந்த முகத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்க டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏதோ சாலிடாக உள்ளுக்குள்ளே அடைச்சிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அதை ஃப்ரீ பண்ணுறதுக்கு தான் இந்த ஸ்டீம் இன்ஹேல் பண்ணுறோம். அது பண்ண பார்த்திங்கன்னா ஒரு தடவை பண்ணால் உங்களுக்கு சரியாகாது. ஒரு தடவை பண்ணுறப்ப கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரையும் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 தடவை பண்ணுங்கள். குறைஞ்சது ஒரு 3 நாளைக்கு பண்ணாலே உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் இந்த ஸ்டீம் இன்ஹேல் நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது சரியாகும். இந்த சளி, ஜலதோஷம், இந்த ஃபீவர் இதெல்லாமே உங்களுக்கு குணமாக நிறைய சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாலில் மஞ்சள் கலந்து குடிக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா க்ரீன் டீ எல்லாம் கூட குடிக்கலாம். நார்மலாகவே உங்களுக்கு மியூக்கஸ் ப்ரொடியூசிங் சப்ஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா பால் எல்லாம் கூட சொல்லுவாங்க, சக்கரை எல்லாம் கூட சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு ஆல்ரெடி ஜலதோஷம், சளி, இருமல் எல்லாம் இருக்கப்ப நீங்கள் ஒருவேளை இந்த டர்மரிக் மில்க் குடிக்கணும்னு உங்களுக்கு பிடிக்கலன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஜஸ்ட்டு க்ரீன் டீ, லெமன் டீ இந்த மாதிரிலாம் கூட குடிக்கலாம். அதுவுமே உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிளகு ரசம் குடிக்கலாம். அதே மாதிரி மிளகு சாதம் சாப்பிட்லாம். இந்த மாதிரி மிளகு ஓரியன்டெல்லாம் கூட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சளி, ஜலதோஷம் எல்லாமே குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா இந்த தலையில், கழுத்தில், நல்லா செஸ்ட்டில், பேக் செஸ்ட்டில் நல்லா இந்த டைகர் பாமோ, இந்த ஜண்டு பாமோ இதெல்லாம் நல்லா பூசிக்கோங்க. நல்லா பூசிட்டு நீங்கள் படுத்திங்கன்னா கூட அதில் கூட ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அந்த ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் பூசுகிறப்ப நீங்கள் மூக்குக்கு மேலே கூட பூசிக்கோங்க. ஜஸ்ட்டு அந்த பூசினதுக்கப்புறம் அந்த விரலில் இருக்க அந்த இதை நீங்கள் சுவாசித்தாலே போதும். அதை நல்லா சுவாசிச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் பண்ண உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் இருக்கும். நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகவே தேவையில்லை. போகாமல் இதெல்லாம் நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு வீட்டிலேயே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். இது எல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா, நான் ஃபாலோ பண்ணுற இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தலைவலியாக இருந்தாலோ, இந்த மாதிரி கொஞ்சம் உடம்பு முடியில்லாமல் போனாலோ,
தூக்கம் வராமல் இருந்தாலோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நவரத்னா ஆயில் வந்து இருக்கு இல்லையா, அது நல்லா வந்து நிறைய எடுத்து நான் தலையில் வந்து நான் நல்லா வந்து மசாஜ் மாதிரி பண்ணி விட்டுப்பேன். அப்படி நம்ம வந்து தலையில் வந்து பூச்சிக்கிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். அதையும் தாண்டி இந்த கோல்டு காஃபெல்லாம் கூட குணமாகும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்பிக்கிட்டு இருக்கேன். அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. பட் எப்பயுமே எனக்கு வந்து அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுறப்ப, தலைவலியாக இருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நவரத்னா ஆயில் வந்து நான் தடவுவேன். அது தடவுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். இது வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். இது எல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா தினமும் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. 2 நாளுக்கு ஒரு தடவை வந்து குளியுங்க. அது பிரச்சனை கிடையாது. ஆனால் குளிக்கிறப்ப கூட பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுடு தண்ணியில் வந்து குளிங்க. அப்போ சுடு தண்ணியில் குளித்தா தான் உங்களுக்கு அந்த செஸ்ட்டில் இருக்க அந்த கோல்டு, அதே மாதிரி மூக்கில் இருக்க கோல்டு, தலையில் இருக்க கோல்டு, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மெல்ட் ஆகும். இந்த கோல்டுன்றது வந்து சாலிடாக உங்களுக்கு வந்து நோஸ் வந்து பிளாக் ஆகிடும். நோஸ் வந்து பிளாக் ஆனாலே பிரச்சனை தான். அதனால் நீங்கள் சுடு தண்ணியில் வந்து குளிங்க. சுடு தண்ணியை வந்து குடிங்க. குடிக்கிறப்ப கூட ஃப்ரிட்ஜ் வாட்டர்லாம் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து செட் ஆகாது. அதனால் இந்த கோல்டு காஃபு குணமாகிற வரையும் உங்களுக்கு சுடு தண்ணி தான் உங்களுக்கு முக்கியம். குடிக்கிறதும் சரி, குளிக்கிறதும் சரி. இது எல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு நேசல் ஸ்ப்ரே வந்து வச்சுக்கோங்க. அப்போ அந்த நேசல் ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 பஃப்பு, ஒரு 4 பஃப்னு சொல்லிவிட்டு எந்த நோஸில் வந்து ரொம்ப பிளாக் ஆகிருக்கோ அந்த நோஸில் வந்து நீங்கள் அடிச்சுட்டு நீங்கள் வந்து அது கீழே விடக்கூடாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணிக்கோங்க. மூக்கை வந்து கவர் பண்ணிக்கணும். அந்த நேசல் ஸ்ப்ரே வந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு மூக்கை வந்து மூடிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து படுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது உள்ளே வந்து இறங்கும். அது உள்ளே இறங்கி நம்ம வாய்க்குள்ளே வந்து அந்த டேஸ்ட் வந்துச்சுன்னா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த மாதிரி உங்களுக்கு ஆனால் தான் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே அந்த பிளாக்ஸ் எல்லாமே குறையும். ஒரு சில நேரத்தில் வந்து உள்ளுக்குள்ளே ரொம்ப பிளாக்காக இருந்தால் உங்களால் ஃபீல் பண்ணக்கூட முடியாது அந்த நேசல் ஸ்ப்ரேவை. அது ரொம்பவும் நீங்கள் வந்து பஃப் பண்ணக்கூடாது. ஒரு 2 to 4 பஃப் வந்து பண்ணிக்கணும். அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது இந்த மாதிரி நேசல் ஸ்ப்ரேஸ்லலாம். அதனால் அதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே முக்கியமாக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த கோல்டு காஃப்லாம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பெரியவங்களானதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 1 தடவை 2 தடவை கோல்டு காஃப்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது வந்து ஒவ்வொருத்தரோட அந்த பாடி அந்த இம்யூனிட்டி பவரை பொறுத்து தான் அமையும். அதனால் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதெல்லாமே பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்லை. நார்மலாக வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு வந்து குணமாயிடும். ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு நினச்சவங்க இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஏதோ ஒன்று வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் இதெல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு உடம்புக்கு நல்லது தான். அதனால் நான் வந்து அதை உங்கள் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஒரு நல்ல எண்ணத்தோட. அதனால் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனலுக்குள்ள இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த சேனலில் இந்த மாதிரியான வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கீப் வாட்சிங் மோர் வீடியோஸ் ஃப்ரம் மை சேனல் பிளேலிஸ்ட். So see you with another interesting video. Until then, have a great day. Bye bye.